சுரும்பு போன்றாய். நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தாலே சிலித்து நிகரிலா செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் முந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நிலையிலாதலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமா நெடுமால் வந்த குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பே அருள் செய்வாய் கமலத்தாயே. நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாளில் ஓர் பாகம் பார்ப்பார். பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார். பார்க்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுதந்து கண்ணை என்னிடம் திருப்பு தாயே. இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே. மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில்லாடும் அதிசய நீலமாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. பதுமனேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேற் பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்தென் மேல் வைத்தார். பிழைப்பன் யான் அருள் செய்வாயே. பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமலத்தாயே. கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் அன்ன தோன்றி கருணை நீர் பொழியுங்காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்ன மகிழ்வனின் விழிதான் என்று செய்தவ பிறகு வம்ச சேயன பிறந்து எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் பொய்தெடு விழியை என் மேல் கொண்டு வந்தருள் செய்வாயே. கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமா கமலத்தாயே.
மாயனின் விழிகள் அன்றோ மாலவன் தன்னை வென்ற தேறிய மாறன் முன்னை தேரென கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான் அன்றோ. கூறிய விழியாய் உன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தாள்